ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மருமகள் கிச்சன். இன்னைக்கு வீடியோ ரேண்டம் vlog. கொடைக்கானல் vlog வந்து 2 பார்ட்டா போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் இந்த ஒரு இது கிளிப்பிங் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் லேக்குக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கொடைக்கானல் போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்றனால இந்த வீடியோவில் வந்து நான் இந்த இது மட்டும் இன்க்ளூட் பண்ணிடுறேன். கொடைக்கானலை இன்னுமாம்மா நீ விடலை அப்படின்னு மட்டும் கீழே கமெண்ட்டில் கேட்டுறாதீங்க. என்னென்னா இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஃபன் ஜோன். ஜீவனுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கிருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. திருப்பி திருப்பி டிக்கெட் எடுத்து உள்ளே விட சொல்லிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பேக்கேஜாக வச்சுருந்தாங்க. ஹாரர் ஹவுஸ், இன்ஃபினிட்டி ரூம், மிரர் மேஸ், அப்புறம் வோர்டெக்ஸ். இது 4மே சேர்ந்து ஒரு பேக்கேஜா 250 ருபீஸ். தனித்தனியாக எடுத்தோம் அப்படின்னா ஜாஸ்தியாக வரும். அதனால ஜீவனுக்கு மட்டும் நான் வந்து ஒரு பேக்கேஜ் எடுத்து உள்ள அனுப்பிச்சேன். இந்த ஹாரர் ஹவுஸ்லாம் உங்களுக்கு தெரியும், சென்னையிலலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து பயமா இருக்கும், பெரியவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அவன் வந்து கொஞ்சம் தைரியமா போயிட்டு வந்துட்டான். அவன் சொன்னது இந்த வோர்டெக்ஸ் மட்டும் தலைலாம் சுத்துச்சு அப்படின்னா. நாங்கள் வந்து இப்போ 70 தேட்டருக்குள்ள வந்து உட்காந்துருக்கோம். ஸோ 70 தேட்டரும் அந்த பேக்கேஜில் இன்க்ளூடட் தான். நான் எக்ஸ்ட்ராவாக 70க்கு மட்டும் டிக்கெட் எடுத்து உள்ளே போயிருந்தேன். 2D 3D எல்லாம் பார்த்துருக்கோம். 7D ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே இந்த மாதிரி கேம் ஜோன் இருக்குது. ஸோ நிறைய மால்ஸ்லலாம் இது பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க, ரீசார்ஜ் கார்டு மாதிரி. 500 ருபீஸ்க்கு வந்து நம்ம கார்டு எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற கேம்ஸ் எதெல்லாம் வேணுமோ அது வந்து நம்ம விளையாடிக்கலாம். மினிமமே இங்கே வந்து 500 ருபீஸ் கார்டு தான் வச்சுருந்தாங்க. ஒரு சில மால்லலாம் பார்த்தீங்கன்னா 250 அப்படி இருக்கும். சென்னை சில்க்ஸ், போத்தீஸ்லலாம் ஒரு டைமில் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக சென்னை சில்க்ஸில் நான் ஒசூர்லலாம் இந்த மாதிரி ஜீவனை கூட்டிகிட்டு போயிருக்கேன் 250 ருபீஸ் கார்டில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ், 60 ருபீஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு கேமுக்கும் தனித்தனியாக இருக்கும். ஸோ 500 நம்ம ரீசார்ஜ் போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு கேம்லையும் டிடெக்ட் பண்ணிட்டே வருவாங்க. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கார் ரேஸ் பண்ணுறது, 2 வீலர் ரேஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கேம். நிஜமாவே வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆச்சு. அப்புறம் இந்த டேஷிங் கார் வந்து எல்லா பக்கமுமே மோஸ்ட்லி இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா மேக்ஸிமமே 2 பர்சன்ஸ் தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு டைமில் 2 பேர்த்துக்கு மேலே உள்ளே அலோவ் பண்ணுறது இல்லை. அது ரொம்ப சின்ன ப்ளே ஏரியான்றனால அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் கொடைக்கானல்லேருந்து கிளம்பணும். மேபி கொடைக்கானல் வந்து குழந்தைங்களோட விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த லேக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஃபன் ஜோனை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததா ஒரு மினி வேக்கம் கிளீனரோட ரிவ்யூ பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து விண்டோஸ் கிளீனிங்க்கு மட்டும் தனியாக ஏதாவது வேக்கம் கிளீனர் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில். ஸோ இப்போ அகாராவில் வந்து ஒயர்லெஸ் ஹேண்ட் ஹெல்டு வேக்கம் கிளீனர் வந்திருக்கு. இதுக்கு வந்து கூடவே பார்த்தீங்கன்னா பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. 2 அட்டாச்மெண்ட் தான். ஹேண்ட்பேக்குள்ளே போட்டு ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி தூக்கிட்டு போயிடலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஒயர்லெஸ் அப்படின்றனால யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது கூட சார்ஜிங் கேபிளும் வாரண்டியும் வந்திருக்கு. அதாவது 1 இயர் வாரண்டி. அந்த எக்ஸ்ட்ரா 6 மந்த்ஸ் வாரண்டிக்கு வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும். ஸோ இதான் இது மெயின் யூனிட். பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 பட்டன் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பவர் பட்டன். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பவர் ஆன் ஆகும். நல்லா லாங்காக ப்ரெஸ் பண்ணணும். இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்பீடு வந்து ஹை ஆகுது. ஸோ 2 ஸ்பீடு இருக்குது, லோ ஸ்பீட், ஹை ஸ்பீட். இன்னொரு பட்டன் பார்த்தீங்கன்னா லைட்டு. அது சூப்பராக இருக்குது. நம்ம கிச்சனோட கபோர்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருட்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த லைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸி டு யூஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. அந்த சரஸ்வதி பூஜை டைமில் தான் வந்து இது நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அது வந்துருந்துச்சு. சரி, இங்கே வந்து புது வீட்டில் சரஸ்வதி பூஜை கும்பிட்றாங்க, அப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். இதில் வந்து அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டாச்மெண்ட் இது. இது வந்து ஒரு ப்ரஷ் இருக்கும், ஒரு நாசில் இருக்கும். சும்மா அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதை உள்ளே தள்ளிட்டு அந்த நாசில் மட்டும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்குது அட்டாச் பண்ணுறது எல்லாமே. ஸோ இப்போ உங்களுக்கு நான் இதோட அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியை ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், சும்மா பேப்பர்ஸ் மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருந்தேன். உடனே சக் பண்ணிருச்சு. அப்புறம் என் தம்பி வீட்டில் குழந்தைங்க வந்து நிறைய இந்த சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கீழே போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சு ஆன் பண்ண எல்லாமே நல்லா சக் பண்ணிடுச்சு. ஸோ இந்த ஃபஸ்ட் அட்டாச்மெண்ட் வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபர்னிச்சர் கிளீனிங்க்கு யூஸ் பண்ணலாம். சோஃபாலாம் இருக்குது, லெதர் சோஃபா இருக்குது, இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்ண சோஃபாஸ்லாம் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம். அப்புறம் முக்கியமாக நீங்கள் கேட்டது வந்து விண்டோஸ் கிளீனிங்க்கு மட்டும்
ஃப்ளோர் கிளீனிங்க்கு எங்களுக்கு வேக்கம் கிளீனர் வேண்டாம். பட் மத்தபடி டோர், விண்டோ இந்த மாரி இடங்கள கிளீன் பண்றதுக்கான பெஸ்ட் வேக்கம் கிளீனரா இத நான் சொல்வேன். ஸோ சரஸ்வதி பூஜை டைம்ல இது வந்து கைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. புது வீட்ல எல்லாம் கிளீன் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இப்ப லைட் பார்த்தீங்கன்னா, ஆன் பண்ணி ஒரு ரேக்கோட பாட்டம் சைடு வந்து கிளீன் பண்ணிருக்கேன். அந்த லைட் வெளிச்சம் இருக்கிறனால கிளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. கபோர்ட்லாம் இருந்துச்சுன்னா, அதுக்குள்ள ஓப்பன் பண்ணி கிளீன் பண்ணலாம். இது வந்து செகண்ட் அட்டாச்மெண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா, ப்ளோ பண்ணும். இதுக்கு முன்னாடி நாம பார்த்த அட்டாச்மெண்ட் வந்து சக் பண்றது. இது வந்து ப்ளோ பண்றது. பலூன்லாம் ப்ளோ பண்ணலாம். அப்புறம் பிரஷ் மாரி குடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைடுல அட்டாச் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சைடுல அட்டாச் பண்ணிருந்தோம். அது சக் பண்ணும். இது வந்து அப்படியே ஆப்போசிட். பின்னாடி சைடு அட்டாச் பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ணோம்னா, நல்ல ஃபோர்ஸா காத்து வருது. ஸோ ஏதாவது ஃபங்ஷன் டைம்ல, பர்த்டே பார்ட்டிக்குலாம் வந்து நெறைய பலூன்ஸ் வந்து ப்ளோ பண்ணோம் அப்படின்னா, இத யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரஷ் எதுக்காகன்னா, நம்ம வந்து மெயினா லேப்டாப் கிளீனிங்க்கு வந்து இது யூஸ் பண்ணலாம். இந்த பிரஷ்ஷ நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ லேப்டாப்லாம் கிளீன் பண்ணணும், சிஸ்டம் வச்சிருக்கீங்க, எங்கேயாவது வந்து சின்ன ஸ்பேஸ்ல ப்ளோ பண்ணி டஸ்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னா, இது உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. சார்ஜ் வந்து நியர்லி 2 டூ 3 ஹவர்ஸ் சார்ஜ் போட வேண்டியதா இருக்கு. எவ்வளோ நேரம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கன்டினியூஸா யூஸ் பண்ணீங்கன்னா, ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ண முடியுது. பாருங்க எவ்வளோ டஸ்ட் வந்து சக் பண்ணி எடுத்திருக்கு. மேல இருக்கிற அந்த பட்டன பிரஸ் பண்ணோம் அப்படின்னா, ஈஸியா அந்த கேப் ஓப்பன் ஆயிடுது. நம்ம வந்து இத ஏதாவது டஸ்ட்பின்ல த்ரோ பண்ணிடலாம். ஸோ இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, ஃபில்டர் வந்து கிளீன் பண்ற மாரி குடுத்துருக்காங்க. லாக், அன்லாக் அப்படின்ட்டு. அத ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா, அன்லாக் ஆயிட்டு, ஃபில்டர வந்து வெளிய எடுத்து கிளீன் பண்ணலாம். ரொம்ப சின்ன வேக்கம் கிளீனர் அப்படின்றனால ஒரு 20 மினிட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா யூஸ் பண்ண முடியுது. இதோட அமேசான் பர்ச்சேஸ் லிங்க் வந்து கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து கிளம்பும்போது பிளான் வந்து கொடைக்கானல் போயிட்டு, ஊருக்கு வந்துட்டு எப்படியாவது சரஸ்வதி பூஜைக்குள்ள மறுபடியும் பெங்களூர் ரிட்டர்ன் ஆற பிளான் தான் வந்திருந்தோம். வீடெல்லாம் கம்ப்ளீட்டா டீப் கிளீனிங் பண்ணி, பூஜை ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு, தீபம் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தேன். வந்த உடனே பூஜை செய்யணுன்ட்டு. பட் இங்க வந்ததுக்கு அப்புறமா பிளானே மாறுனதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, ஜீவன் தான். ஜீவன் வந்து கண்டிப்பா வெக்கேஷன் ஃபுல்லா இங்க தான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நெனைக்கிறான். அங்க போயிட்டோம் அப்டின்னா, அவனுக்கு ரொம்ப போரா இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா, நெறைய அவனுக்கு விளையாடுறதுக்கு வந்து ஆளுங்க கிடைச்சனால, ஊருக்கு வரமாட்டேன்ட்டு சொல்ட்டான். இவ வந்து என் தம்பி பொண்ணு. அவ கூட நல்லா அட்டாச் ஆயிட்டா. அ இவ பேரு வந்து கார்மேகஸ்ரீ. ஸோ ஃபுல் டைமும் பார்த்தீங்கன்னா, இவ கூடயே தான் இருக்கான். ஆனா 10த் எக்ஸாம் அப்டின்றனால நாங்க புக்ஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டு வந்திருந்தோம். ஆன்லைன்ல தான் வந்து நான் அவனுக்கு டியூஷன் போட்டிருக்கேன். ஸோ ஆன்லைன் டியூஷன் வந்து டெய்லி அட்டெண்ட் பண்ணிட்டு, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து எந்த குழந்தையா இருந்தாலும் ரொம்ப புடிக்குது விளையாடுறதுக்கு. ஈஸியா குழந்தைங்களும் அவன் கூட அட்டாச் ஆயிடுறாங்க. ஸோ நான் இனி நெக்ஸ்ட் வீக் தான் பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ரிட்டர்ன் ஆயிட்டு, அங்க வந்து மறுபடியும் சரஸ்வதி பூஜைலாம் வந்து செய்யணும். பட் ஜீவனோட புக்ஸ் எல்லாம் இங்க கேரி பண்ணிட்டு வந்துட்டனால, இங்க வந்து தம்பி வீட்ல சரஸ்வதி பூஜை பண்ணாங்க. அதனால ஜீவனோட புக்ஸு, அப்புறம் என்னோட யூடியூப் சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் என்கிட்ட இருந்தனால, லேப்டாப், செல்ஃபி ஸ்டிக்கு இது எல்லாமே வச்சு இங்கேயும் பூஜை செஞ்சுட்டோம். இனி பெங்களூர் போயிட்டு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பூஜை செய்வேன். ஸோ என் தம்பி வீட்டோட ஹோம் டூர் உங்களுக்கு காட்டியிருந்தேன். புது வீடு கிரகப்பிரவேஷம், அதுக்கப்புறம் ஹோம் டூர் எல்லாமே போட்டிருந்தேன். ஸோ புது வீட்ல ஃபர்ஸ்ட்டு பூஜை இதுதான். சரஸ்வதி பூஜை செஞ்சிருந்தாங்க. அவங்களோட பூஜை ரூம் யூனிட்டு. நான் கிரகப்பிரவேஷ டைம்ல வந்து செட் பண்ணி காட்டியிருந்தேன் இல்லையா? ஸோ எங்க வீட்டு ப வழக்கம் பார்த்தீங்கன்னா, படி நெறைய வந்து அரிசி வச்சுட்டு, அதுக்கப்புறமா தான் வந்து பூஜை செய்வோம். ஸோ அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன செஞ்சிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், அப்புறம் வந்து சுண்டல் செஞ்சிருந்தோம். அப்புறம் அவுல் வந்து சர்க்கரை அவுல் மாரி செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கடையும் இருக்கு. ஸோ வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, சிம்பிளா வந்து பூஜை செஞ்சுட்டு, அதுக்கப்புறமா கடைக்கு வந்துட்டோம். கடை தான் நல்லா கிராண்டா பண்ணியிருந்தாங்க. வெளிய வந்து வாழை மரம் கட்டிட்டு, இந்த வாழைப்பழம் வந்து ஆர்டிஃபிஷியல். இது பெங்களூர்லேருந்து என் தம்பி வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ அது பார்த்தீங்கன்னா, நாங்க விநாயகர் சதுர்த்தி டைம்லயும் வச்சிருந்தோம். இப்போ வந்து இந்த சரஸ்வதி பூஜைக்கும் இது கடையில வந்து வெளிய ஹேங் பண்ணியிருந்தப்போ, எல்லாருமே ரியல் பனானா அந்த மாரி நெனச்சுட்டாங்க. எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எங்க வாங்குனீங்க? எங்க வாங்குனீங்கன்ட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. கடையில தான் பார்த்தீங்கன்னா, நல்லா பெருசா வந்து பூஜை செஞ்சிருந்தோம். ஜீவனோட புக்ஸு, அப்புறம் என்னோட புக்ஸ் ஒரு 2 மட்டும் தான் நான் எடுத்துட்டு வந்திருந்தேன். செல்ஃபி ஸ்டிக்கு அதெல்லாம் வச்சுட்டு, ஃபோன் இது ரொம்ப முக்கியம். செய்யும் தொழிலே தெய்வம். ஸோ நாங்க எப்படி வந்து பூஜை செய்வோம்ன்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி 2ம் சேர்த்து நாங்க வந்து ஒரே நாள்ல கும்பிட்டுருவோம்.
அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தோம். பொரி வந்து ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி பூஜைக்கு. அதுவும் கடையில வந்து பூஜை செய்றாங்கன்னா, பூசணிக்காய் உடைப்பாங்க திருஷ்டி எடுத்து. அப்புறம் பொரி வச்சுட்டு எல்லாருக்கும் குடுப்பாங்க. ஸோ நல்லபடியா இங்க வந்து பூஜை முடிஞ்சது. நான் பேக் டூ பெங்களூர் வந்துட்டு, கண்டிப்பா உங்களுக்கு நான் அங்க பெங்களூர்ல எப்படி பூஜை செய்றேன் அப்படின்னு வீடியோ கண்டிப்பா போஸ்ட் பண்றேன். ஸோ என்னால இங்க ஊர்ல என்ன முடியுமோ, அந்த மாரியான ஒரு கன்டென்ட் தான் உங்களுக்கு குடுத்துட்டுருக்கேன். மேபி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம்னு நெனைக்கிறேன். பெங்களூர் ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா கண்டிப்பா ஜிஆர்டி போயிட்டு உங்களுக்கு நகை சீட்டு அப்டேட் குடுக்குறேன். அது இல்லாம நீங்க எதிர்பார்க்குற மாரியான ஆக்டிவ் ஒர்க்கிங் டே ரொட்டீன் இதெல்லாம் போஸ்ட் பண்ண ட்ரை பண்றேன். நான் ஃபார்மசி காலேஜ்ல வந்து எடுத்த ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா, 2 மந்த்ஸ் கோர்ஸ் அது. மினிமம் ₹30,000 சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மெட்டீரியல் வந்து நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணனால, நான் ஓனா புக்கா கொண்டு வந்திருக்கேன். அதோட இண்டெக்ஸ் பேஜ் பார்த்துட்டுருக்கீங்க. ஸோ இது வந்து ஸ்பைரல் பைண்ட் தான் பண்ணியிருக்கேன். இது காலேஜோட மெட்டீரியல் வந்து நான் கொஞ்சம் காமனா உங்களுக்கு தகுந்த மாரி மாத்தியிருக்கேன். ஸோ இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா, 110 பக்கம் இருக்கும். அதுல வந்து ஃபர்ஸ்ட்டு 40 பேஜஸ் வந்து கம்ப்ளீட்டா ஸ்கில் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்டது. அதாவது நீங்க ஒரு டிகிரி முடிச்சுட்டீங்க, நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கீங்க, இல்ல ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு நடுவுல ஒரு பிரேக் ஆயிடுச்சு. மறுபடியும் உங்க ஃபீல்டுக்குள்ள ரீஎன்டர் ஆக நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி டெவலப் பண்றது, எப்படி டைம் மேனேஜ் பண்றது, எப்படி டீமா சேர்ந்து ஒர்க் பண்றது, இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ டிப்ஸ் குடுத்துருப்பேன். ஒரு ரெஸ்யூம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், கவரிங் லெட்டருக்கான சாம்பிள்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் நம்ம அப்ளை பண்றதா இருந்தா, நம்மளோட குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, அந்த மாரி டீட்டெயில் இருக்கும். கடைசியில பார்த்தீங்கன்னா, வீட்ல இருந்தே சம்பாதிக்கிறதுக்கான பிசினஸ் ஐடியாஸ், அதாவது ஹிட்டான பிசினஸ் ஐடியாஸ் இன்னைக்கு வரைக்கும் விமன் என்டர்பிரினியர்ஸ் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிற நெறைய ஐடியாஸ் இந்த புக்ல குடுத்துருக்கேன். இந்த புக்க நீங்க பர்ச்சேஸ் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா, என்னோட டீம்ல மிஸஸ் நாடியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த புக்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.